Hi friends, welcome to Akka Family Vlogs. இன்னைக்கு வந்து ஒரு மினி vlog தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண நீயா நானா ப்ரோக்ராம் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலன்னா ஹாட்ஸ்டாரோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்க. வாங்க இப்போ நம்ம வந்து vlog கண்டினியூ பண்ணலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாம பாப்பீங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கி விலாகு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி டயட் ஸ்டார்ட் பண்ணி 42 நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் என்னோட டயட்டு ஸ்மூத்தாக பர்ஃபெக்டாக போய்கிட்டு இருக்கு. டெய்லியும் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் இல்லாட்டி 1 hour பண்ணிடுவேன். காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு என்னோட ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து என்னோட வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு 11-11:30 ஆகிடும். வீட்டு வேலை, டயட்டு, ஆஃபீஸ்னு எல்லா டைமும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. சத்து மாவு பேக்கெட் போட்டுட்ருக்கோம். ஃப்ரெஷ் பேட்ச் சத்து மாவு ரெடியாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா www.rajiskitchen.in இந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். சத்து மாவு பேக்கெட் போட்டு முடிச்சுட்டு சீவக்காய் உடச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்த பேட்ச் சீவக்காவுக்கு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சீவக்காவை இன்னைக்கு உடச்சி வச்சிட்டோம் அப்படின்னம்னா 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் போய் அத்தை அரைச்சிட்டு வந்துருவாங்க. சீவக்காய் ஷாம்பு அளவுக்கு நுர வராது, இருந்தாலும் நல்லா அழுக்கு போகும். ஹேர் நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். அடுத்து வினோதினி செஞ்சுருக்குமா சத்து மாவு கருப்பு வந்து பாக்ஸ் ஓகே. செல்வமணி சீவக்காய் 1 கிலோ வாங்கி. அடுத்து சதீஷ்குமார் மருந்து ரசப்பொடி கொள்ளு கஞ்சி சத்து மாவு பாஸ்தா மாவு. சதீஷ்குமார் தண்ணி அதிகமாக ஊத்திட்டீங்கன்னா அடி பிடிச்சிருக்காருக்கா. அடியில அடி பிடிச்சிருக்கு. அப்ப அறுப்பு செய்யலையா? என்ன பக்கலையா? என்ன தெரியல. மேல நல்லா இருக்குல்ல, அத வலிச்சு தின்னுக்க வேண்டியது. போதும், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. ஏய் என்ன சோறு இருக்குடி? இல்ல கொஞ்சம் சாப்பிடு. என்னவே கார்க்கு சி சிந்தா அப்பல இல்ல. சம்பளம் வீக்லி ஒன்ஸ் கொடுப்போம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே, நம்ம கொஞ்சம் வெளியே போகிறோம் அப்படின்றனால இப்போயே கணக்கை பார்த்து சம்பளத்தை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கணக்கெலாம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பிரியா பின் நம்பர் மாதிரி இருக்கு. ஓகே அப்போ ஓகே. சரண்யா வாணி வரைக்கும் அடிச்சுட்டேக்கா. ஓகேக்கா, சரண்யா வாணி வரைக்கும் அடிச்சிருக்கா. மேலே எழுதுனா எழுதி போட்டுருக்கேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அக்கா வாஷிங் மிஷின் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் போகிறோம். அக்கா வாஷிங் மிஷின் வாங்கி 10 வருஷம் ஆச்சு. அது ரிப்பேராக போச்சு. இப்போ அதனால வேறு புதுசு பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறோம். மாமா ஈரோட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அக்காவங்க வந்து இந்த வருஷம் பிள்ளைங்க ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் அங்கே போய் செட்டில் ஆகலான் இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி நல்ல வாஷிங் மிஷினாக இங்கேயே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரெடி ஆயிருப்பா பாருங்கண்ணா. டீச்சரில் பர்ஃபெக்டாக இருப்பா. தூங்கிட்டு இருந்தான்னா குறுக்குலேயே போய் மிதிச்சிடலாம். திறந்து தான் இருக்காங்க. ஏய் பாத்தியா, நான் சொன்னேன்ல எங்கள் அக்கா ரெடியாக இருக்கா.
நான் சொன்னேன்ல உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்டா, போ வாடான்னு கூப்பிட்டா வந்தியா நீ? பாய் பாய், போயிட்டுறோம். தூங்குறியா, மயக்கம் போட்டியா? கமலக்கண்ணா டீ வாங்கி கொடுப்பியா எங்க அக்காவுக்கு? பார்த்தே டோர் அடைக்காம மட்டும்தான் இந்நேரம் விழுந்துருப்பாடி. பூசணிக்காய் காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்க. மாமா டேப்பே இல்லாம அளந்துட்டோம் மாமா. நம்மளும் ஃப்ரண்ட்லோட வாங்கியிருக்கலாம். காசு கேப்பியே எக்ஸ்ட்ரா. செகண்ட்ஸுக்கு தான் எடுப்போம். ஐயோ கொசு பாரு, ஐயோ கொசு கொசு அட மயக்க வருதுன்னு சொன்னவளே நட. என்ன பார்க்க வச்சு திங்கிறீங்கல்ல பத்தியா, வெறுப்பேத்ரா. அவன் வந்து சீட்டிங் பெல்லோ, அதனால அவன் சாப்பிடுவான். சீட்டிங் என்னன்னு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டு மாமா இப்போதே உட்கார்றாருப்பா. டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே டின்னரும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஆச்சிஸ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். வீட்டில் போய் இதுக்கு மேலே சமைக்கிறதுக்கு பெருசாக மைண்ட் இல்லை, அதனால கடையிலேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கடையில் வாங்க வந்திருக்கோம். நான் டயட் இருக்கனால பெருசாக கடையிலேயே வாங்குறது இல்லை. இன்னைக்கு வந்து சரி வாங்கலாம் அப்படின்னு வாங்குறோம். நீங்க பாய் பாய் தானா? பாய் மட்டும் சொல்லுங்க. செல்வி கேஸ் பைல்வான் தூக்குங்க பைல்வான். ஏ பாத்து பாத்து பாத்து. பார்த்து வச்சு வச்சு தூக்குங்க. எப்படியோ வாஷிங் மிஷினை வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.